ஆஞ்சநேயர் சொன்ன கருணைமிகு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையின் அலைகளில் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினதே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாதி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசியை வெற்றி கண்டு சிம்ஹியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இதற்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மலத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிதாகியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அறையிட வைதேகி கலங்கிட வந்தான் துயத்துடைக்க. கனையாளி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்று கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கன் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் முடித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் வினைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்டு இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ பாலிக்கின்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்டு அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்று கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயர் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்டு ஆனந்தத்தில் மெய் மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனமகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமன் மைத்திலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் லக்குவனும் உடன் வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை ஒழித்திட்டான் அதர்மத்தை அன்னை சீதா பிராட்டியை சிறை மீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோருக்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிறம்மேல் கரம் குவித்து மனமுறக்கி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி மூழ்கி கேட்கும் பரிபூர பலமுறை உன்னை பணிகின்றோம் பலமுறை உன்னை பணிகின்றோம் பலமுறை.